ராவணன் பார்வையில் கம்பன். என்னைப் போல் வாழ்ந்தவன் ஏழு உலகில் யாருமில்லை, என்னைப் போல் வீழ்ந்தவனோ என்றும் இருப்பதில்லை. மாணிக்கத் தூண் நட்டு வைரமணி பந்தரிட்டு ஆணிப்பொன் ஆசனத்தில் அண்டமெல்லாம் ஆண்டவன் நான். எட்டு திசை எங்கும் எட்டும் புகழ் கொண்டேன், எட்டாத திசை இல்லை, ஏறாத புகழ் இல்லை. முக்கோடி வாழ்நாளை முயன்று பெற்றவன் நான், இக்கோடி யாராலும் வெல்லப்படாதவன் நான். வீரம், பெருங்கல்வி, வியக்கும் இசையாற்றல், ஈரம், பேரழகு எல்லாமே நிறைந்தவன் நான். ஈடில்லா மனையாள், இணையில்லா வீரமகன், தேடாத பெருஞ்செல்வம் திகழ்கின்ற வளநாடு, எல்லாமே பெற்றவன் நான். ஏதோ ஒன்றில்லை, இல்லாத அந்த ஒன்று என் வாழ்வை முடித்ததுவே. என்னைப் போல் வாழ்ந்தவன் ஏழு உலகில் யாரும் இல்லை, என்னைப் போல் வீழ்ந்தவனோ என்றும் இருப்பதில்லை. சண்டாளி சுற்பனகை தன் மூக்கை இழந்துவிட்டு கொண்டு வந்த செய்தி என்றன் குல நாச வித்தாட்சி. முக்கிழந்த சண்டாளி மூக்கோடு உடன் சேர்த்து நாக்கும் இழந்திருந்தால் நான் தவறி இருப்பேனா? தீயை காதலிக்க செய்துவிட்டால் சொற்பனகை, தீயை காதலித்தேன், வெட்டில் எனச் செத்தேன். சிறு பிள்ளை தீயை தெரியாமல் தொடுவதுண்டு, பெரியவன் நான் தெரிந்தெடுத்தேன், பொசுங்கி அழிந்திட்டேன். ஆனாலும் என் அகத்தில் போராட்டம், தேனாக கவிதையிலே செப்பியவன் கம்பனேதான். கம்பனே, என் கைப்படாமல் ஏந்திழையை கொணர்ந்த என்மேல் உன் கை பட்டதனால் இன்றும் வாழ்கின்றேன். விண்ணேறி ஒளிரும் மதியின் மறுப்போல என் மீது களங்கம் இருந்ததை பாடினாய் நீ. கொடுமைத்தனத்தின் மொத்த உருவாக என்னை படைக்காமல் பரிதாபம் கலந்து தந்தவன் நீ. பாலை துளி நஞ்சு பாய்ந்து கெடுத்தது, பாலை பழிக்காமல் பரிவோடு பாடினாய் நீ. வெம்மடங்கள் நான் களத்தில் வீழ்ந்தேன், என் முகத்தை மும்மடங்கு பொலிய வைத்தாய், பாட்டில் நிலைக்க வைத்தாய். கடல் அணைப்பை கைவிட்டு காலை எழும் கதிரும் படபடப்பாய் என் குறிப்பை பார்த்தே எழுந்து உயரும். வெயிற் கடுமை என்றன் வியன் நகரை தாக்காமல் பையவே ஒதுங்கி பயணம் மேற்கொள்ளும். மெல்ல வரும் தென்றல் மெதுவாய் உடல் தடவும். எல்லா இயற்கையுமே என் ஏவல் கட்டு நிற்கும். பூதங்களெல்லாம் பணி செய்ய வாழ்ந்தவன் நான், நாகத்தில் எழுந்த அபசுரத்தால் வீழ்ந்தவன் நான். வெம்மடங்கள் நான் களத்தில் வீழ்ந்தேன், என் முகத்தை மும்மடங்கு பொழிய வைத்தாய், பாட்டில் நிலைக்க வைத்தாய். அறத்தை நடக்க வைத்தேன், அருங்கானில் துடிக்க வைத்தேன், புறத்துன்பமெல்லாம் பட்டு தவிக்க வைத்தேன். பஞ்சு பொதியில் ஒரு பொறியை கொண்டு வைத்தேன், மிஞ்சியது நெருப்பே, வேறெல்லாம் கரியாச்சு. வரங்கொண்ட துணிரால் மனங்கொண்ட நெறி சென்றேன், திறங்கொண்ட அறத்தால் சாவுதனை கொண்டேன். வெம்மடங்கள் நான் களத்தில் வீழ்ந்தேன், என் முகத்தை மும்மடங்கு பொழிய வைத்தாய், பாட்டில் நிலைக்க வைத்தாய். அவை கூட்டினேன் நான், ஆங்கும் என் கருத்தை அவை கேற்றி
உப்புகள் அழகாய் வாங்கிட்டேன். அதிகாரம் கையிருந்தால் அவையும் கையில் தானே. எதிராக எந்த குரலும் எழுந்திடுமா? அறம்போக்கை சிலர் சொன்னார். ஆனால் அவர் பேச்சை புறம்போக்காய் ஆக்கி பொல்லா நெறி சென்றேன். அண்ணன் போகும் வழி தவறென உணர்ந்து பொன்னான தம்பி போய்விட்டான் அறத்தினிடம். கண்ணான கும்ப கர்ணனும் எடுத்துரைத்தான். என் ஆசை தீயில் எல்லாம் பொசுங்கியது. மாயமானாகி மாமன் நடம் புரிந்தான். மாயம் அறியாத மங்கை தடம் புரண்டாள். அந்த மான் பின்னே அண்ணல் அவன் சென்றான். இந்த மான் பேச்சால் இலக்குவனும் சென்றான். ஆசைப்பட்ட அந்த அழகு மயில் மேலே ஆசைப்பட்ட நானோ அவ்விடத்தையே பேர்த்தேன். மூலக்கவிஞன் என்னை மூர்க்கன் என ஆக்கி கோலக்கண்ணியனை கைப்பற்றி இழுக்க வைத்தான். பண்பாட்டில் நீராடி பண்பாடும் கவிஞன் நீ, உன் பாட்டில் என்னை உயர்த்தி நிற்க வைத்தாய். அசோக வனத்தில் அவளை சிறை வைத்தேன். அசோக வனம் அங்கே சோக வனமாச்சு. தவமிருந்தாள் தையல், அவள் கருணை வேண்டி தவமிருந்தேன். நானும் தவறேதும் கருதவில்லை. என் எல்லை என் கோட்டைக்குள்ளே இருந்தாலும் மின் ஒளியை எந்த மாசும் தொடவில்லை. இந்த பெருஞ்சிறப்பை கம்பனே நீ சொன்னாய். அந்த பெருங்கவிஞன் அவ்வளவாய் சொல்லவில்லை. வெம்மடங்கள் நான் களத்தில் வீழ்ந்தேன். என் முகத்தை மும்மடங்கு பொலிய வைத்தாய். பாட்டில் நிலைக்க வைத்தாய். கரிய திருமேனி கை வில்லில் விடுபட்டு வருபவை அம்புகளா? எல்லாம் அறக்கூ. ஐயன் விளையாட்டின் அற்புதத்தில் அடிபட்டு கையிருந்த எல்லாம் களத்தில் பை கொடுத்தேன். இன்று போய் நாளை வா என அந்த நாயகன் தான் நின்று விடை கொடுத்தான். நாணத்தில் நான் செத்தேன். எல்லாமே களத்தில் இழந்துவிட்டு வருவதை நீ சொல்லாலே சொல்லி சொக்க வைத்தாய் நாயகனே. வானகம் மண்ணகம் நகுவதொரு பொருட்டில்லை. சாணகி நகுவாள் என்றே நாணத்தால் சாம்பி நின்றேன். என்ன அழகாக இதயம் படம் பிடித்தாய். சொன்ன அழகில் நான் இன்னும் வாழ்கின்றேன். வெள்ளருக்கும் சடைமுடியான் வெற்படுத்த திருமேனி சல்லடை கண்ணாகி தரைமேற் கிடந்ததுவா. மண்டோதரி வந்தாள், வாரி அணைத்து அழுதாள். வெண்டுரைத்த சொற்களிலே விளையாடுகின்றாய் நீ. கல்லிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை கவர்ந்த காதல் உள்ளிருக்கும் என எண்ணி தடவியதாம் ஒரு வாழி. தேடியும் கிடைக்காமல் திரும்பிய வாழி என்றன் பீடுதனை சொல்லி பெருமை சேர்க்கிறது. மெய்யோ அம்பால் வீழ்ந்து படுகிறது. பொய்யில்லா என்றன் புகழோ உயர்கிறது. வெம்மடங்கள் நான் களத்தில் வீழ்ந்தேன். என் முகத்தை மும்மடங்கு பொலிய வைத்தாய். பாட்டில் நிலைக்க வைத்தாய். என்னை நிலைக்க வைத்தாய். என்றும் நான் இருப்பேன். பொன்னான இராமன் புகழிருக்கும் வரை வாழ்வேன். கற்கோட்டைக்குள்ளே ஓர் கசிவு வந்ததையும் கற்கோட்டை அந்த கசிவால் அழிந்ததையும் சொற்கோட்டை கட்டி சொன்ன நாயகனே, சொற்கோட்டைக்குள்ளே நான் சுகமாய் வாழ்கின்றேன்.